புதிய கம்பர்சர் வாங்கிட்டு வந்திருக்கோம். கோப்லாண்டோட 40X செமி சீல்டு கம்பர்சர். இனி இதை ஃபிட் பண்ணுற வேலை பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து 404 கேஸ். இந்த சிஸ்டத்தோட கம்ப்ரஸர் தான் பம்பிங் போயிடுச்சு. பழைய கம்ப்ரஸரு ஆயில் பம்பெல்லாம் கிடைக்கல, சாதனம் கிடைக்காததுனால இப்போ இந்த கம்ப்ரஸர் கொண்டு வந்து ஃபிட் பண்ண போகிறோம். இது இங்கே உள்ள மதிப்புக்கு கிட்டத்தட்ட கேஸும் கம்ப்ரஸரும் சேர்த்து 1132 தினார் வருது. இந்தியா மதிப்புக்கு கிட்டத்தட்ட 2.25 லட்சம் ஆச்சு. இப்போ இதை ஃபிட் பண்ண போகிறோம். ப்ளஸ் பண்ணிவிட்டு ஃபிக்ஸ் பண்ணுறோம். பேஸ் கனெக்ட் பண்ணியாச்சு, செக் பண்ணிட்டோம். 4 ஆம்பியர் எடுக்குது எம்டியில். இது வந்துட்டு கம்ப்ரஸரோட வைண்டிங் வந்து ஜாயின் பண்ணுறது. இது நம்ம புதுசில் வரும்போது ஜாயின் பண்ணாமல் தான் இருக்கும், நம்ம தான் இதை ஜாயின் பண்ணணும். இது வந்து ஸ்டார் டேட்டாக்காக இந்த மாற்றி கொடுக்கறதுக்கு உள்ள பாயிண்ட் இது. இது 3 நம்ம ஃபேஸு ரெட்டு எல்லோ ப்ளூ கொடுத்துட்டு செக் பண்ணிட்டோம். 4 ஆம்பியர் எடுக்குது. இனி பைப் ஜாயிண்ட்டு பண்ணணும். இந்த வால்வு புதுசு மாற்றிருக்கோம். பழசில் இருந்த வால்வில் கொஞ்சம் லீக்காக இருந்தது, அதனால் புது வால்வு மாற்றி இதை வெல்டிங் பண்ணுறோம். கட்டில் படாமல் பண்ணுங்கள். பிளாஸ்டிக்லேயும் படக்கூடாது. நைட்ரஜன் கேஸ் கொடுத்து ப்ளஸ் பண்ணிவிட்டு கம்ப்ரஸர் ஃபிட் பண்ணியாச்சு. இப்போது கம்ப்ரஸரு ப்ரெஷர் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டு லீக் செக் பண்ணுறக்கா, ஏன்னா இங்கே 2 வெல்டு பண்ணியிருக்கு. ஜஸ்ட்டு லீக் செக் பண்ணிவிட்டு லீக் இல்லை அப்படின்னா மற்ற வேலைகளை செய்யலாம். கம்ப்ரஸர் ஃபிட்டிங் முடிஞ்சிடுச்சு. ப்ரெஷர் கொடுத்து லீக் செக் பார்த்தாச்சு, நைட்ரஜன் கொடுத்து லீக் செக் பார்த்தாச்சு, லீக் ஒன்றும் இல்லை. இப்போது வேக்கம் போட்டிருக்கோம். இது ஒரு 1 மணி நேரம் ஓடணும். -30 கீழே வரணும். வந்துச்சுன்னா கேஸ் அடிப்போம். இதுக்கு 404 கேஸு, புதிய கம்ப்ரஸர். இது இந்தியா பைசாவுக்கு 2,30,000 வருது இந்த கம்ப்ரஸரு. இந்தியாவில் என்ன ரேட்டுன்னு தெரியல, தெரிஞ்சால் சொல்லுங்கள். வேக்கம் முடிஞ்சிருச்சு. -30. இது ஒரு ஃபுல் கேஸ் சிலிண்டரு 404. இதோட வெயிட்டு வந்து 20 கிலோ 772 கிராம் இருக்குது. வேக்கம் க்ளோஸ் பண்ணி இப்போ கேஸே ஏதாவது சார்ஜ் பண்ண போகிறோம். கேஸ் சார்ஜ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வேக்கத்தை க்ளோஸ் பண்ணணும். நல்லா ஃபுல்லாக மூடிட்டு ஓசை சிலிண்டரில் ஜாயின் பண்ணிவிட்டு கேஸை லேசாக ஓப்பன் பண்ணி இங்கே லேசாக ப்ளஸ் பண்ணணும். கேஸ் ப்ளஸ் பண்ணியாச்சு. கேஸ் ஏறிட்டுருக்கு. கேஸை கவுத்து ஏற்றினோம்னா கொஞ்சம் ஈஸியாக ஏறும். லிக்விட் லைனில் ரிசீவர் பக்கம் கேஸ் எப்பவும் ஏற்றுறது பெட்ரு.
ஓரளவுக்கு கேஸ் ஏறிடுச்சு. இனி ஸ்டார்ட் பண்ணி விட்டணும். உள்ளேருந்து கமெண்ட் வந்துருச்சு. சாலு ஆகிடுச்சு. சாலு ஆகிடுச்சு. இதில் கேஸ் வந்து 20லேருந்து 25க்குள்ளே வைக்கணும். செக்ஷன் ப்ரெஷர் டிஸ்சார்ஜ் 300க்கு மேலே போகணும். ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணியிருக்கோம். கமெண்ட் வந்திருக்கு, பார்ப்போம். கேஸு கிட்டத்தட்ட 5 கிலோ ஏறி இருக்கு. चालू आए थे।